இப்படி இருக்கிறவங்க போரிங் வால்ஸை இப்படி மாத்திரலாமா? ரீசெண்டா சின்ன நலம்பூர்ல இருக்கிற எங்களோட கிளைண்ட் ஒருத்தங்க பிரீமியம் லுக்ல அவங்க ஹோம்க்கு வால்பேப்பர் இன்ஸ்டலேஷன் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. நாங்களும் டைரக்டா அவங்க சைட்டுக்கே போய் என்ன மாதிரியான வால்பேப்பர் ப்ரொசீட் பண்ணலான்னு ஒரு சில ஐடியாஸும் கொடுத்தோம். ஸோ 16 ரோல்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் கொடுத்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி ப்ரீமியம் லுக் வால்பேப்பர்ஸ் மட்டும் இல்லை, வினைல் ஃப்ளோரிங், பாலிகிரானைட் ஷீட்னு இன்டீரியர் ஒர்க்ஸும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒர்க்ஸ்க்கு நம்ம R.M.classic இன்டீரியர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.